Hi viewers, I am Rexena. In the video, drawing grid app how to use it. That's why we have the drawing grid app. App is link in the description. You can go and check. A drawing or a human portrait, outline is very important because outline defines the perfection. And the outline is very method, freehand method, also grid method. If you are a beginner, you can use a freehand method. So, beginners, drawing grid method is very important and it is very easy to use. So, drawing grid method is used in this video. So, let's get into the video. I have already placed the app downloaded. So, the app open is open. There is an icon. First role, first icon is the image in the gallery. Second icon is the icon to modify the image and download. Third icon is the printing. Fourth and fifth icons are the rows and columns. We use rows and columns to define the use. So, first role, fifth and last icons are the grid lines. Colors வந்து choose பண்றதுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் செகண்ட் ரோல ஃபர்ஸ்ட் இருக்க லைன் பார்த்தோம் அப்படினா அந்த grid lineோட திக்னஸ் எவ்வளவு இருக்கும் அத சாய்ஸ் பண்றதுக்கு இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். சோ நெக்ஸ்ட் இருக்க ஆப்ஷன் நமக்கு தேவை இல்ல. அதுக்கப்புறம் குட்டியா பாக்ஸ் மாதிரி இருக்கும் black and white அதுக்கு bw அப்படினு இருக்கும். அடுத்து ஸ்கொயர் ஆப்ஷன்ஸ்க்காக நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு அடுத்து di diagonalக்காக இருக்கும். அடுத்து இருக்க ஆப்ஷன் வந்து நம்மளோட grid linesல எத்தனை நம்பர்ஸ் இருக்குங்கறத காமிக்கிறதுக்காக இருக்கும். So, now first row, first icon choose panni, namma vandu gallery open pannalam. So, ipdi gallery open pannadukaprom enna drawing varai porumo adoda picture vandu namma select panni eduthalam. Na vandu innikku indha drawing pannalam iruken. So, indha picture vandu select panni vechiruken. So, idha select pannadukaprom namma idha black and white la varaiyadha irundha black and white option kuduthukalam illa black and white vendam painting la pandringa appadina painting ku vandu namakku colorful la dhaan pannuvom so vandu black and white option vandu thevai illa na black and white la panna poradhanaala indha black and white select panten next vandu square select pannikonga square vandu romba important ena square option vandu choose panninga ungaloda padam vandu romba clear a irukum ipa pathinga square option choose pandradhukku munnala first row la rows and columns ku rendu option irukum square choose pannadukaprom rows option mattum dhaan irukum so rows option ipa nama vandu choose pannikalam. இப்போ உங்க பேப்பர் எடுத்து உங்க பேப்பர்ல எந்த மெஷர்மென்ட்ல வரைய போறீங்களோ அத சாய்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க 20 சென்டிமீட்டர் உங்களோட லெந்தா வச்சு அத வரைய போறீங்கன்னா நம்ம ரோஸ்ல வந்து அத 20 னு கொடுத்தா போதும். சோ இப்போ நம்ம 20 னு கொடுத்த பிறகு லெந்த பாத்தீங்க அப்படினா 20 சென்டிமீட்டர்க்கு வந்துரும். இதல இருக்க ஒவ்வொரு பாக்ஸ்மே ஒவ்வொரு சென்டிமீட்டர்ல இருக்கும். சோ 20 பாக்ஸ் வந்து 20 சென்டிமீட்டர்ஸ்க்கு வந்து ஈக்குவலா இருக்கும். So side la iruka length da nama vandu rows a vandu measure pandrom ipa 10 cm nu neenga varayanum nu aasa pattinga appadina 10 nu kuduthukonga rows la so 10 cm ku idu vandu convey aayirum so ipo idula pathinga appadina andha length ellame 10 cm la maarittu ovvor box um ovvor cm so ipo vandu length la pathinga appadina 10 boxes irukum diagonal la choose pannadukaprom indha maadhiri cross lines vandu vilum indha cross lines romba thick a irukadha kami pannadukaga second row la iruka first icon choose panni adula vandu idoda thickness vandu kami panni vechikalam so 4 la irukadha vandu neenga 1 la convey panninga indha maadhiri nalla thinana lines kedaikum so indha line oda color kuda nam choose pannalam suppose hair varaira edathila idu vandu custom a irukum bodhu idhila iruka options use panni blue green illa nariya colors irukum or 3 colors irukum andha colors choose panni ungalku endha color pidichirukum andha color la vandu vechikalam yen idha use pandra appadina indha hair varaiyum bodhu indha edathila black a irundhuchu appadina nam konja confuse aagum so color a vandu change pannikalam indha color change pannum bodhu idoda opacity kuda neenga change panni use pannikalam. So indha maadhiri red color choose pannirukena so indha color romba bright a irukudhu appadi idhu blue brightness theva illa abdingumbodhu neenga idoda opacity vandu konjam kammi panni use pannikalam completely it's optional. Ipo indha lines andalavukku dark a theriyadhu konjam mild a dhaan irukum so ungalku eppadi venumo andha maadhiri choose pannikeenga dark a ungalku use pannradhu pidichina neenga dark avve use pannikalam. நான் இந்த opacity கொஞ்சம் பிரைட்டாவே வச்சுக்கிறேன். சோ இப்போ பாத்தீங்கன்னா பிக்சர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. சோ இந்த லாஸ்ட் இருக்க ஆப்ஷன் எல்ஏ ஆப்ஷனை சாய்ஸ் பண்ணோம் அப்படினா இதுல வந்து லைன்ஸோட நம்பர் சொல்லும் எத்தனை ரோஸ் இருக்கு எத்தனை காலம்ஸ் இருக்குன்னு. நம்ம 10 ரோஸ் இருக்கதனால இதுல வந்து 10 அப்படின நம்பர் காமிக்கும். ஆனா இதுல வந்து இமேஜ் அந்த அளவுக்கு கிளியரா இல்லதனால காமிக்கல.
நீங்கள் உங்கள் மொபைலில் ட்ரை பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம் எல்ஏ சூஸ் பண்ணிங்கன்னா எத்தனை ரோஸ் இருக்குது எத்தனை காலம்ஸ் இருக்குங்கிறத வந்து இது காமிக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து டயக்னல் வந்து எதுக்கு யூஸ் பண்ணிக்கேன்னு காமிக்கிறேன். ஸோ டயக்னல் வந்து மோஸ்ட்டாக பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி நோஸ் ஐஸ் வந்து டெலிகேட்டான ஏரியாஸ் வரையும்போது அக்யூரேட்டாக வரைகிறதுக்கு டயக்னல் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டில் நானும் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஃபஸ்ட் ரோவில் செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணதுக்கப்புறம் இமேஜ் வந்து நம்ம கேலரியில் வந்து இப்படி சேவ் ஆயிரும். சேவ் ஆகும்போது நம்ம மாடிஃபை பண்ண இமேஜ் ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேக்ரவுண்டில் லைன்ஸ் கொடுத்துன ஒரு இமேஜ் வரும். ஸோ இது ரெண்டையுமே நம்ம ரெஃபரன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களோட பேப்பர் எடுத்து அந்த பேப்பரில் நீங்கள் எந்த லென்த் மெஷர் பண்ணிக்கிங்களோ அதை வரைஞ்சிக்கலாம். ஸோ நான் வந்து 20 மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 20 சென்டிமீட்டருக்கு லென்த்து. ஸோ ரோஸ் காலம்ஸில் நமக்கு எந்த அளவுக்கு நம்ம இமேஜில் காமிச்சதோ அதே இதுக்கு வரைஞ்சிட்டு ஸோ இந்த மாதிரி லைனும் நம்ம போட்டுக்கலாம். டயக்னல் லைனும் போட்டுட்டு ஸ்ட்ரெயிட் லைன்ஸும் போட்டுடலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் அண்ட் டயக்னல் லைன்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம டிராயிங்கை வந்து வரையிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிச்சிட்டேன். ஸோ உங்களோட மொபைலில் பார்த்து அந்த இமேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எங்கேருந்து அது ஸ்டார்ட் ஆகுது எத்தனாவது ரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வந்து உங்களோட டிராயிங்கை வரைய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஹேர்லேருந்து நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ எங்கேருந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத ரெஃபரன்ஸை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணி வரைஞ்சிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் வந்து டயக்னல் லைன் சூஸ் பண்ணுவேன். ஸோ டயக்னல் லைன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐஸ் நோஸ் லிப்ஸ் இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஏரியாஸ் வரையும்போது இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டயக்னல் சூஸ் பண்ணிங்கன்னா. ஏன்னா அந்த கிராஸ் லைன்ஸ் வந்து கரெக்டாக காமிக்கும் எங்கேருந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த கிராஸ் லைன்ஸ் ஜாயின் பண்ணுற இடத்த வச்சு நம்ம வந்து அக்யூரேட்டாக வரைய முடியும். ஸோ நீங்கள் வந்து டயக்னல் லைன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு பிகினர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கும்போது டயக்னல் லைனை சூஸ் பண்ணும்போது உங்களோட அவுட்லைன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக கிடைக்கும். ஸோ ஒரு 100% ஒரு பெர்ஃபெக்டான அவுட்லைன் வரையணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிராயிங் கிரிட் மெத்தடை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்கள் பக்காவாக யூஸ் பண்ணும்போது கரெக்டாக கிளியரான அவுட்லைன் வந்தாச்சு. ஸோ இதுதான் நான் கரெக்டாக வரைஞ்சிருக்க அவுட்லைன்.